வணக்கம் and welcome to People's Tamil Channel viewers. Mylapore Kapaleeswarar திருக்கோவில் பங்குனி மாத தேரோட்டத்தின் போது அந்த கபாலீஸ்வரர் திருக்கோவிலினுடைய திருக்குளத்தில் திருஞான சம்பந்தர் பூம்பாவை எழுப்புதல் என்ற ஒரு நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக நடக்கும். இது அவருடைய காலகட்டம், அதாவது இந்த திருஞான சம்பந்தனுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வை தான் இன்றைக்கி இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவில் திருக்குளத்தில் இது நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பூம்பாவை எழுப்புதல் என்ற ஒரு நிகழ்வுக்காக அதை பார்க்குறதுக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க இந்த நிகழ்வை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி மயிலாப்பூர் திருக்குளத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா திருஞான சம்பந்தனுடைய அந்த பூம்பாவை எழுப்புதல் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்துகிட்ருக்குது. இது திருஞான சம்பந்தர் காலத்தில் நடைபெற்ற ஒரு உண்மை நிகழ்வு. அதுதான் இன்றைக்கி நடத்திட்டு இருக்கிறாங்க. இது இந்த நிகழ்வை பற்றி இங்கே நம்ம நண்பர் சரவணன் இருக்கிறார், நம்ம அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். தம்பி, இப்போது இந்த திருஞான சம்பந்தனுடைய அந்த பூம்பாவை எழுப்புதல் அப்படின்ற இந்த நிகழ்வு அது நடந்த அந்த வரலாற்று கதையை சொல்லுங்கள். திருஞான சம்பந்தர் ஒவ்வொரு ஊராக சிவாலயங்களை தரிசனம் பண்ணிக்கிட்டு பதிகம் பாடிட்டு வருவார். அது மாதிரி திருவெற்றியூர்லேருந்து இங்கே மயிலாப்பூர் வரும்பொழுது அவர் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் கபாலீஸ்வரரை தரிசனம் பண்ணுறாரு. முன்னொரு காலத்தில் சிவனேச செட்டியார் அப்படிங்கிறவர் மயிலாப்பூரில் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகள் அங்கம் பூம்பாவை. சிவனேச செட்டியாருக்கு திருஞான சம்பந்தர் மேலே மிகப்பெரிய ஒரு பற்று இருந்தது. அதனால் அவருடைய மகள் அங்கம் பூம்பாவையை திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ட்டு அவர் மனசில் ஒரு விருப்பம் இருந்தது. இப்படி இருக்கிறப்ப அங்கம் பூம்பாவை ஒரு தடவை பாம்பு தீண்டி இறந்துடுறாங்க. அதனால் சிவனேச செட்டியார் என்ன பண்ணுறாரு, அங்கம் பூம்பாவை அவங்களுடைய சாம்பலை ஒரு பானையில் அஸ்தியாக வச்சு அதை காத்துக்கிட்டு வராரு. எப்போது திருஞான சம்பந்தர் திருமயிலையில் வராரோ அப்போ அதை அவர்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு சிவனேச செட்டியார் மயிலாப்பூரில் இருந்துகிட்ருக்காரு. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் திருஞான சம்பந்தர் மயிலாப்பூரில் வரும்பொழுது அவர்கிட்ட இது மாதிரி விவரத்தை சொல்லி தன்னுடைய மகள் பாம்பு தீண்டி இறந்துட்டதாகவும் சொல்கிறாரு. பல வருஷமாக அந்த அஸ்தியை பாதுகாத்து வந்துட்டுருக்காரு. இந்த விஷயத்தை கேட்ட திருஞான சம்பந்தர் கபாலீஸ்வரர் மேலே மட்டிட்ட புண்ணியம் அப்படிங்கிற பதிகம் பாடி முடிக்கிறப்ப அந்த பானையில் அஸ்தியாக இருந்த அங்கம் பூம்பாவை பானை உடைத்து அவங்க இறந்து பல வருடங்களுக்கு முன் இறந்தவங்க இப்போது வளர்ந்த பெண்ணாக உயிரோடு திரும்பி வந்ததாக ஐதீகம். அந்த காட்சி தான் இன்றைக்கி திருவிழாவாக 63 பகல் திருவிழாவாக இந்த மட்டிட்ட புண்ணியம் பதிகம் பாடி அங்கம் பூம்பாவை உயிர்ப்பித்தல் விழா இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிகழ்வு எப்படி அதனுடைய சம்பிரதாயங்கள் பற்றி சொல்லுங்கள். இந்த நிகழ்வை பற்றி காலையில் இன்றைக்கி 63 திருவிழாக்கு திருஞான சம்பந்தர் குளக்கரை மண்டபத்தில் எழுந்தருளி அவருக்கு அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறமா பல்லக்கில் 4 மாட வீதிகள்லேயும் பவனி அதுக்கப்புறமா இங்கே திருக்குள மண்டபத்துக்கு மறுபடியும் சிவனேச செட்டியார் அவங்க அப்பா இங்கே எழுந்தருளி இருப்பார். அவருடைய சன்னதியும் இங்கே அமைச்சிருப்பாங்க. சிவனேச செட்டியாருக்கு முன்னாடி இங்கே மட்டிட்ட புண்ணியம் பதிகம் பாடி பூம்பாவையை இப்போ உயிர்ப்பெழுத்திருக்கிற விழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் காட்சி ரூபமாக நடக்கிறது. அந்த பானையில் சிவனேச செட்டியார் பாதுகாத்து வச்சுருந்த அங்கம் பூம்பாவை அவர்களுடைய அஸ்தி அந்த ஞாபகமாக இன்றைக்கும் பானையில் நாட்டு சர்க்கரையை வைத்து அதையே எல்லாருக்கும் பிரசாதமாக விநியோகம் செய்வார்.
விளக்கேடு காணாதே போதியோ சேரிதலில் கார்தரு சோலை கவாரி வந்தால் ஆதிரை நாள் காணாதே போதியோ மாமையிலே கைப்பூசி நீற்றார் கவாலி திருமணம் நெய்ப்பூசி பொருட்கள் நேரடியார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கவாலி திருமணத்தான் கடல் ஆனேரூர் அடிகள் அடிவரவில் நடமாடல் காணாதே போதியோ வீதி படலார் மாமையிலை கலிவிழா கண்டான் கவாலி திருமணத்தான் வலிவிழா பாடல் செய்பூரி உத்திரனார் வலிவிழா காணாதே பூம்பாவை எழுப்புதல் அப்படின்னு சொன்னாக்க சிவநாசன் செட்டியாருங்கிற ஒரு திருவொற்றியூரில் இருக்கிற அவருடைய மகள் இறந்து போயிடா. அந்த இறந்து போன மகளை வந்து ஞானசம்பந்தருக்காக அவர் மனம் பிடிப்பதற்காக வைத்திருந்தனால அவர் கையில் ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பாதுகாத்த அந்த கலையத்தை வச்சுருக்காரு. ஞானசம்பந்த பெருமான் இங்கே திருவொற்றியூர்லேருந்து மயிலாப்பூர் வந்த உடனே அவர் கையில் அதை ஒப்படைக்கிறாரு. அந்த கலசத்தை வச்சு தமிழ் மந்திரங்களை ஓதி ஞானசம்பந்த பெருமான் அந்த பூம்பாவையை எழுப்பிக்கிறார், உயிர் பெற வைக்கிறாரு. அந்த உயிர் பெற்ற உடனே இவர் இங்கே திருமணம் முடிக்கிறதுக்காக தான் அதை பெண்ணை வச்சுருந்தார் சிவநாசன் செட்டியார். ஆனால் ஞானசம்பந்த பெருமான் திருமணம் பண்ணாமல் நான் எழுப்பிதால் இது என்னுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு உரிய மகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகள் ஸ்தானத்தில் வச்சு அந்த பூம்பாயை பார்க்குறாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க தொடர்ந்து கபாலிக்கு தொண்டு செய்து அவங்க வந்துட்டு பேரடைந்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வுடைய மைய கருத்து. இந்த நிகழ்வு வந்து எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்குமா இல்லை மயிலாப்பூரில் மட்டும்தான்? இல்லை, மயிலாப்பூரில் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி இருக்குங்கிறனால, நிகழ்வு நடந்ததுங்கிறனால மயிலையில் மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்கும். வேறு சிவாலயங்களில் இந்த நிகழ்வு நடக்காது. ஆனால் இந்த 63 விழா அப்படிங்கிற உற்சவம் விழா அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லா சிவாலயங்களையும் நடக்கும். வந்துட்டு பூம்பாவை எழுப்புதல் என்ற இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சூப்பராக நடந்தது. ஸோ அதுதான் நம்ம பார்த்தோம். இதற்கு அடுத்தபடியாக வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் பங்குனி தேரோட்டத்தில் இந்த உற்சவத்தில் 63 உலா இன்னும் சில நேரத்தில் வந்து தொடங்க போகுது. ஸோ நாம் இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த எபிசோடில் 63 உலாவுடைய தனி வீடியோ எபிசோடாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெபிள்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.